பேசு தமிழா பேசு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, விஸ்வகர்மா யோஜனா அப்படின்னு ஒரு திட்டத்தை மத்திய அரசு அமல்படுத்துச்சு இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி. அந்த திட்டம் ஒரு குலக்கல்வி திட்டம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக மற்றும் அந்த கூட்டணி கட்சிகளான திக, அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட், மதிமுக, அப்புறம் பெரியாரிஸ்டுகள் எல்லாருமே பேசிட்டு வந்தாங்க. அந்த அடிப்படையில பெரியாரிஸ்ட் ஓவியா, அவரோட பையனான ஜீவா டுடே, ஜீவ சகாப்தம், அதுக்கப்புறம் மதிவதனி, அப்புறம் ஜெயரஞ்சன், தமிழக அரசோட மாநில திட்டக்குழு துணைத் தலைவர் ஜெயரஞ்சன் ஆகியோரெல்லாம் பயங்கரமா புரொபகண்டா பண்ணாங்க. அந்த விஸ்வகர்மா யோஜனா அப்படிங்கிற திட்டம் குலக்கல்வியை ஊக்குவிக்குது, ஜாதியை ஊக்குவிக்குது அப்படின்ன மாதிரி மத்திய அரசை குற்றஞ்சாட்டி நிறைய பேசினாங்க. அதுக்கப்புறம் அந்த சேனல்ஸ் எல்லாம் நிறைய வந்தது. சன் நியூஸ், நியூஸ் 18 தமிழ்நாடு, அதுக்கப்புறம் புதிய தலைமுறை, இதெல்லாம் இவங்க எல்லாம் பேட்டியெல்லாம் கொடுத்துருந்தாங்க. மாலை முரசெல்லாம் வந்திருந்தது. அதுக்கப்புறம் திராவிட கழகத்தின் சார்பாக வீரமணி தலைமையில ஒரு ஆர்ப்பாட்டம் மத்திய அரசை எதிர்த்து சென்னையில் உள்ள வள்ளுவர் கோட்டத்தில் நடந்தது. அதுல விடுதலை சிறுத்தை கட்சிகளோட தலைவர் தொல் திருமாவளவன், அப்புறம் மதிமுக சார்பாகவும், அப்புறம் திமுக சார்பா ராசா, அப்புறம் கம்யூனிஸ்டுகள் சார்பாகவும் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. அப்புறம் பெரியாரிஸ்டுகள் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. இந்த திட்டம் குலக்கல்வி அப்படின்னு சொல்றாங்க. இந்த திட்டத்துல பயன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம சேனல்ல கிரண் பேசியிருக்காரு. அதுல மரத்தச்சர்கள், கல் தச்சர்கள், அப்புறம் பொற்கொள்ளர்கள், செருப்பு தைக்கிறவங்க அப்படின்னு நிறைய 18 தொழில்களை இதுல வகைப்படுத்தி அவங்களுக்கு மானியத்தோட கடன், அதுக்கப்புறம் வட்டியில்லா கடன்லாம் கொடுக்கறதா அந்த விஸ்வகர்மா யோஜனா அப்படிங்கிற அந்த திட்டம். இதைத்தான் யாரு திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் எதிர்க்குது. ஆனா திமுகவோட தேர்தல் வாக்குறுதின்னு சொல்லிட்டு 2021 திமுக ஒரு அறிக்கை வெளியிட்டது. அதுல தூய்மை பணியாளர் நலன், நெசவாளர் நலன், கோவில் பணியாளர் நலன், மீனவர் நலன் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்டே முன்னுரையில எழுதி அதுக்கு ஏத்த மாதிரி என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு திட்டம் வகுத்திருக்காங்க. ஏன் இந்த மீனவர் நலன் அப்படிங்கிறது குலக்கல்வி என்ன அர்த்தம் ஆகாதா? இல்ல தூய்மை பணியாளர் நலன் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு கேட்டகரி கொடுத்து அதுல பேசியிருக்கீங்களே, அது குலக்கல்வி ஆகாதா? நெசவாளர் நலன் அப்படிங்கிறது குலக்கல்வி ஆகாதா? நெசவாளர் அப்படிங்கிறத இன்னைக்கு செங்குந்த முதலியார்கள், கைக்குள்ள முதலியார்கள், சாலியர்கள் அப்படின்னு சொல்லி அந்த அவங்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாரம்பரியமா அதை குலத்தொழிலா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மீனவர் நலன் அப்படிங்கிறதுல தமிழ்நாட்டில் மீன் பிடிக்கிற சமூகங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, பரதவர் இருக்கிறாங்க, அவங்கள குலத்தொழிலா பண்றாங்க. இதெல்லாம் குலக்கல்வியை ஊக்குவிக்கிற வகையில் இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளை பார்த்து கேட்கிறோம். இன்னொன்னு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தொழிலாளர் நலன் அப்படின்னு சொல்லி ஒரு கேட்டகரியை வகுத்திருக்காங்க அந்த திமுகவோட தேர்தல் வாக்குறுதியில. அதுல நிறைய நலவாரியங்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அந்த நலவாரியங்கள் என்ன அப்படிங்கிறத இதுல நம்ம இப்ப பார்ப்போம். அதுல தமிழ்நாடு சலவை தொழிலாளர் நலவாரியம், தமிழ்நாடு முடித்திருத்துவோர் நலவாரியம், பனைமர தொழிலாளர் நலவாரியம், அப்புறம் தையல் தொழிலாளர் நலவாரியம், அப்புறம் ஓவியர் நலவாரியம், பொற்கொள்ளர் நலவாரியம், மண்பாண்ட தொழிலாளர் நலவாரியம், விசைத்தறி நெசவாளர் நலவாரியம் அப்படின்னு நிறைய நலவாரியங்கள் இருக்கு. அப்புறம் கிராம கோயில் பூசாரிகள் நலவாரியம்னு இருக்கு. கிராம கோயில் பூசாரிகள் யாரா இருப்பாங்கன்னா மேக்சிமம் அம்மன் கோயிலுக்கு இந்த பண்டாரம், யோகீஸ்வரன் சொல்லக்கூடிய சில சமூகங்கள் பூஜை பண்ணுவாங்க. அதே மாதிரி மற்ற இடங்கள்ல அந்த சாஸ்தா கோயில்னு சொல்லுவாங்க, ஐயனாருக்கு அந்த வழிபடக்கூடிய கோயில்கள்லாம் குயவர்னு சொல்லக்கூடிய சமூகங்கள் இது பண்ணுவாங்க. இதெல்லாம் குலக்கல்வி ஊக்குவிக்கிற வகையில் இதெல்லாம் வராதா அப்படிங்கிறத நம்ம திமுக பார்த்து கேட்கிறோம். இதே மாதிரி நிறைய நலவாரியங்கள் திமுக தனது தேர்தல் வாக்குறுதியில கொடுத்துருக்கு. அதுல புதிரை வண்டார் நலவாரியம் சொல்லியும் ஒண்ணு கொடுத்துருக்கு. ஜாதி பேர்லயே இருக்கு. நரிக்குறவர் நலவாரியம், புதிரை வண்டார் நலவாரியம், சீர்பழங்குடியினர் நலவாரியம் சொல்லி இவங்க கொடுத்துருக்காங்க. அப்பனா இந்த நீங்க நலவாரியங்கள் அமைச்சு அந்த நலவாரியம் மூலியமா அந்த சமூகங்களுக்கு நீங்க நல்லது செய்யறீங்கல்ல, அதெல்லாம் இந்த குலக்கல்வி வகையில வராதா அப்படிங்கிறதா நம்ம இவங்களை பார்த்து நம்ம கேட்கிறோம். மேலும் விஸ்வகர்மா யோஜனா அப்படிங்கிற திட்டம் குலக்கல்வின்னு சொன்னீங்க. இப்ப நீங்க கொடுத்திருக்கிற இவ்வளவு நலவாரியங்கள் அமைச்சு இந்த நலவாரியங்களுக்கு சில திட்டங்கள் வகுத்து அதுக்கு நீங்க ஃபண்டு ஒதுக்கிருக்கீங்க. அப்ப இதெல்லாம் குலக்கல்வி திட்டத்துல வராதா அப்படின்னு சொல்லி நம்ம திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளை பார்த்து கேட்கிறோம். திமுகவோட தேர்தல் வாக்குறுதி எண் 56ல பனைவெல்ல உற்பத்தியை பத்தி ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. இந்த வாக்குறுதிகளாம் செய்யலாங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனா இது ஒண்ணு கொடுத்திருக்காங்க, பனை வெள்ளத்தை பத்தி ஒண்ணு கொடுத்திருக்காங்க. பனை மர தொழிலாளர்களுக்கான ஒரு இதை கொடுத்திருக்காங்க. இங்க தமிழ்நாட்டுல பனைமரம் ஏறக்கூடிய முக்கிய தொழில பண்ணக்கூடிய ஒரு சமூகம் நாடார் சமூகம். அப்ப அவங்கள குலக்கல்வி பண்ண சொல்லி நீங்க தூண்டுறீங்களா? திமுக தூண்டுதா? அவங்களோட தேர்தல் வாக்குறுதியில இது இருக்குது. அது போக திமுகவோட தேர்தல் வாக்குறுதியான 158, அதை இப்ப நான் வாசிக்கிறேன் கேளுங்க. மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி பகுதிகளில் சலவைத்துறை கட்டித்தரப்படும்.
சலவை தொழிலாளர்களுக்கு மானிய விளைவில் தொழில் கருவிகள் வாங்கிடவும் ஆவணம் செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. சலவைத்துறை அப்படின்னா முன்னாடிலாம் வந்து இந்த வண்ணாருன்னு சொல்லக்கூடிய அழைக்கப்படக்கூடிய ஒரு சமூகம் இருக்காங்க. அவங்க வந்து ஆத்தங்கரையில குளத்தங்கரையில வந்து துணி துவைக்கிறதுக்கு கல்லெல்லாம் வச்சு துணி துவைச்சு அதை வந்து கொடுத்து அதை ஒரு தொழிலா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதே தொழிலை பண்ண சொல்லி திமுக தனது தேர்தல் வாக்குறுதியில் சொல்லியிருக்கு. அதாவது மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சியில உங்களுக்கு சலவைத்துறைன்னா என்னது? அதுக்கு அந்த கல் அமைச்சு கொடுக்கறது, இடுப்பு உயருக்கு ஒரு கல் அமைச்சு கொடுக்கறது, தொட்டி போட்டு அதுல போர் போட்டு தண்ணியை பாய்ச்சி கொடுக்கறது, அதுக்கப்புறம் துணியை காய வைக்கிறதுக்காக வந்து கொடி கட்டி கொடுக்கறது, இந்த மாதிரி வந்து எல்லா மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிலாம் பண்ணி கொடுப்போம்னு சொல்லி திமுக தனது தேர்தல் வாக்குறுதி 158ல சொல்லியிருக்கு. அது போக அவங்களுக்கு பயன்படக்கூடிய அந்த காரப்பொடின்னு சொல்லுவாங்க, அந்த காரப்பொடி, அப்புறம் அயன் பாக்ஸ், இதெல்லாம் நாங்கள் வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி திமுக தனது தேர்தல் வாக்குறுதியில சொல்லியிருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து குலக்கல்வி திட்டத்துல வராதா அப்படின்னு சொல்லி தான் நம்ம கேட்கிறோம். ஏன்னா நீங்க எப்படி தொழிலாளர்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில திட்டங்கள் வகுத்தீங்களோ அந்த திட்டத்தை வகுத்து நீங்க அதை வந்து செயல்படுத்தினீங்களா செயல்படுத்தலையா அப்படிங்கிறது 2வது கேள்வியா இருக்கட்டும். ஆனா விஸ்வகர்மா யோஜனா அப்படிங்கிற திட்டமும் இந்த மாதிரியான தொழிலாளர்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு திட்டமா தான் மத்திய அரசு கொண்டு வந்திருக்கு. அப்போ அதை வந்து ஒரு நன்மை பயக்கக்கூடிய திட்டமா பார்க்காம ஒரு ஜாதி மோதலை ஏற்படுத்தக்கூடிய, இல்ல மத்திய அரசுக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக ஒரு ஜாதி விஷம பிரச்சாரத்தை பண்ணக்கூடிய வகையில தான் வந்து திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் வந்து தொடர்ந்து டிவி சேனல்ஸ் எல்லாம் பேசினாங்க. சன் நியூஸ்ல ஒரு டிபேட்டா வேற இதை வச்சாங்க. அதாவது விஸ்வகர்மா யோஜனா திட்டம் வந்து குலக்கல்வியா அப்படிங்கிற டாபிக்ல வந்து சன் நியூஸ்ல ஒரு டிபேட்டா வேற இதை நடத்திருக்காங்க. யூடியூப்ல இருக்கு, நம்ம நிறைய பேர் பார்க்கலாம். அப்போ உங்களோட புரோபகண்டா என்ன? கம்யூனிஸ்டுகள், அதுக்கப்புறம் விசிகா, திமுக, உங்களோட புரோபகண்டா என்னன்னா இந்த சின்ன சின்ன தொழிலாளர்களை வந்து மத்திய அரசுக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக திருப்பி விடணுங்கிறதுக்காகவே நீங்க வந்து தவறான புரோபகண்டாவை நீங்க பண்றீங்களா அப்படிங்கிறதா நம்மளோட கேள்வி. பண்றீங்களான்னு கேள்விலாம் கிடையாது, பண்றீங்க, அப்படிதான் பண்றீங்க. ஏன்னா உங்களோட திமுகவோட தேர்தல் வாக்குறுதியிலேயே இவ்வளவு குலக்கல்விக்கு ஆதாரமா இவ்வளவு தொழில்களை நீங்க பண்ண சொல்லி அதுக்கு மானியம் கொடுப்போம், இதை செஞ்சு கொடுப்போம், அதை செஞ்சு கொடுப்போம்னு சொல்லியிருக்கீங்க. அப்ப நீங்கெல்லாம் வந்து குலக்கல்வியை வந்து ஊக்குவிக்கல, மத்திய அரசு கொண்டு வந்த அந்த திட்டம் தான் வந்து குலக்கல்வியை ஊக்குவிக்குதா? அப்போ வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக ஒரு வழக்கமா வந்து ஒரு நாடகம் ஆடக்கூடிய வேலையை தான் வந்து திமுக மற்றும் அந்த கூட்டணி கட்சிகள் பண்றாங்க அப்படிங்கிறது இதுல நமக்கு தெளிவா தெரியுது. இதுல வேற வந்து வீரமணி வந்து ஆவேசமா வேற பேசிடுறாரு. பாஜக வந்து ஒரு மதவாத கட்சி, ஜாதி அடிப்படையாக கொண்டு குலக்கல்வியை ஊக்குவிக்குது அப்படின்ன மாதிரி வந்து பயங்கரமா வந்து வள்ளுவர் கோட்டத்துல நிகழ்ச்சியில இந்த போராட்டத்துல பேசுறாரு. இதுல வந்து இப்ப திமுகவை எதிர்த்து இப்ப திமுகவோட தேர்தல் வாக்குறுதி இவ்வளவு இருக்குல்ல, அப்ப திமுக வந்து குலக்கல்வியை ஊக்குவிக்குதுன்னு சொல்லி வீரமணி அவர்கள் வந்து அறிக்கை வெளியிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கோ போராட்டம் நடத்துறதுக்கோ அவரால் முடியுமா அப்படிங்கிறதா நம்மகிட்ட எழுதுற பொதுமக்களுக்கு எழுதக்கூடிய கேள்வி. இதை யாருமே கேட்கல அப்படிங்கிறதுக்காக திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் செய்யறதெல்லாம் சரி அப்படின்னு சொல்லி ஆகிறாது. விஸ்வகர்மா யோஜனா அப்படிங்கிறது வந்து நலிவடைந்த ஏழை தொழிலாளர்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு திட்டம். அதுல வந்து 13,000 கோடி ஒதுக்கியிருக்காங்க, சிறு குறு தொழில் பண்றதுக்காக ஒதுக்கியிருக்காங்க. இதை வந்து ஒரு குலக்கல்வி இந்த மாதிரி புரோபகண்டா பண்றது மிகப்பெரிய தவறு. உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.